காதல் ராணி இன்னும் நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? கண்ணீரில் உன்னை தேடுகின்றேன், என்னோடு நானே பாடுகின்றேன். நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? கண்டு தென்றலும் நின்று போனதுண்டு, உன்னை காண வெண்ணிலா வந்து போவதுண்டு. ஏன் தேவி இன்று நீ என்னை கொள்கிறாய்? முள் மீது ஏனடி தூங்கச் சொல்கிறாய்? உன்னை தேடி தேடியே எந்த நாவி போனது? கூடுதானே இங்கு பாடுது, கூடு இன்று குயிலை தானே தேடுது. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? கண்கள் என்னும் சோலையில் காதல் வாங்கி வந்தேன், வாங்கி வந்த பின்புதான் சாபம் என்று கண்டேன். என் சாபம் தீரவே நீயும் இல்லையே, என் சோகம் பாடவே ராகம் இல்லையே. பூம்பீழ்ந்து போனது காம்பு என்ன வாழ்வது? காலம் என்னை கேள்வி கேட்குது, கேள்வி இன்று கேலியாகி போனது. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? கண்ணீரில் உன்னை தேடுகின்றேன், என்னோடு நானே பாடுகின்றேன். நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? காலங்காத்தால சுருண்டு குப்புறப்படுத்து தூங்குற சுகமே தனி. அதெல்லாம் விட்டுட்டு எவ்வளவு நேரம் கூட காத்துக்கிட்டு இருக்கிறது? உனக்கு காதல் வருதோ வல்லியோ, பணியில எனக்கு காய்ச்சல் வந்துரும்பா. ஏய் வராடா, வந்துகிட்டு இருக்கா. இன்னைக்காவது தயவு பண்ணி பேசிடு, நான் இப்படி ஓரம் கட்டிக்கிறேன். ஹலோ சுரேஷ், என்ன இங்க தனியா நின்னுட்டு இருக்கீங்க? உனக்காதான். என்ன? ஐ மீன் குட் மார்னிங் சொல்லலான்னு வந்தேன். ஓ குட் மார்னிங். See you in the college. See you. அடோ
மணி அடிக்காதன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இனிமே செய்ய மாட்டேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கௌரி பக்கத்துல குழி தோண்டுவேன். இது எனக்காக ஒதுக்கப்பட்ட இடம். என் பணத்தை தான் என் கௌரி பக்கத்துல புதைக்கணும். நான் வேற யாரையும் நான் புதைக்க விட மாட்டேன். போங்க. நீ எங்க இங்க வந்த? உயிரோட இருக்கிறவங்களா தான் செத்த பிறகு தன்னை புதைக்கிறதுக்கு இப்படி இடத்து ஒதுக்க ஆரம்பிச்சா இந்த உலகமே சுடுகாடாயிடும். உனக்கெல்லாம் இது புரியாது. என் கௌரி உடல் மட்டும்தான் இந்த மண்ணோட கலந்திருக்கு. அவ உயிர் எனக்கு ஸ்வரமா லயமா ராகமா என் இசையோட கலந்திருக்கு. உங்க இசையில கலந்திருக்கிற சோகத்தை கேட்கும்போது உங்க இதயத்துல மறைஞ்சிருக்கிற சோக கதையை என்னால உணர முடியுது. சோகம் மட்டும் இல்ல, ஒரு வகையில சுகமும் கூட. சுகத்தை மத்தவங்களோட பகிர்ந்துகிட்டா அது பெருகும், சோகத்தை பகிர்ந்துகிட்டா அது குறையும். சொல்லுங்க, உங்க கௌரியை பத்தி தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன். பொண்டு பிள்ளைங்க ஆத்து பக்கம் வந்தா காத்து கருப்புன்னு பயந்துட போறாங்க. போக்கத்த பைய தினமும் இப்படித்தான் முதலாளி மூக்கத்தன் தண்ணியில் நின்றுகிட்டு இப்படித்தான் முக்கிக்கிட்டு கிடப்பான். கேட்டா சாதகம் பண்றீங்களா? மேல வட எருமாடு கணக்க சேத்த கலக்கிட்டு இருக்கே. வாடா. உங்களுக்கு எல்லாம் இது புரியாது மாமா.
மாமா உறவெல்லாம் மனசுல வச்சுக்க. உன்ன மாதிரி வெட்டிப்பாயெல்லாம் மரியாதை கொடுத்து நான் ஒன்னும் பெரிய மனுஷன் ஆக வேண்டாம். ரெட்டியாருன்னே கூப்பிடு. என்ன இருந்தாலும் உங்க அக்கா மகன்களே, உறவை விட்டு போங்களா? கட்டையில போறவனுக்கு உறவு வேற. என்னமோ 6 குளம்லாம் என் அப்பா விட்டு ஆஸ்தி மாதிரி. மாமனா மாமன் ஒரு நாளைக்கு ஏற போறேன் பாரு. ஏண்டா கேட்க மாட்டான்? வெள்ளையும் சொல்லையுமா மாட்டிக்கிற, வேலைக்கு வந்து கொட்டிக்கிற. ஏதாச்சும் வேலை வட்டி பாப்போன்னு இருக்கா? ராயப்ப கவுண்டரு மில்லுல வேலைக்கு வைக்கிறேன்னு சொன்னார்ல, 4 காசு கையில இருந்தா தானே ஊர்ல உறவுல மதிப்பாக. பாட்டி நீ இப்படி குத்தி குத்தி பேசிட்டு இருந்தா நான் அப்புறம் பட்டாளத்துல போய் சேர்ந்துருவேன். ஊன்னா இதையே சொல்லி என்ன பயமுறுத்துறிய? சரி சரி, தொட்டுக்க உப்பு கட்டம் கூட இல்லையா? அந்த கௌரிய கட்டிக்கிட்டு வா, ஐர மீன் ஆஞ்சி ஆக்கி போடுவா. இந்த கிழவியால இவ்வளவுதான் முடியும்.